வெல்கம் டு சுடுதனி. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு ரோட்டு கடை ரெசிபியை தான் நம்ம பார்க்க போறோம். பரோட்டா சாப்பிட்ற நிறைய பேர் இதை கண்டிப்பாக சாப்பிட்ருப்பீங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சும் இருக்கும். ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி முட்டை கலக்கி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரோட்டு கடையில் தான் கிடைக்கும்னு கிடையாது, இனிமேல் உங்கள் வீட்லேயும் நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். இதோட இன்க்ரீடியன்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ வாங்க சேர்ந்து சமைக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரே ஒரு பிஞ்ச் மிளகாய்த்தூள், ஒரு சிட்டிகை மிளகுத்தூள், இதோட ஒரு கரண்டி எம்டி சால்னா சேர்த்துக்கலாம். கடையில் சால்னா சேர்த்து தான் கலக்கி பண்ணுவாங்க. அப்படி வீட்டில் நீங்கள் பண்ணல, வெறும் கலக்கி மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க சால்னாக்கு பதிலாக. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை தான் சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்னாவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ அது ரெடியாக இருக்கு. ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த முட்டையை சேர்த்துடலாம். போட்டு ஒரு 5 செகண்ட்லேயே இதை நீங்கள் திருப்ப ஆரம்பிச்சிடணும். ரொம்ப சாஃப்டான ஸ்பேட்டுலா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கரண்டியில் திருப்பினீங்கன்னா அது கொஞ்சம் ஒட்டும். இந்த மாதிரி ஸ்பேட்டுலாவில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் சூப்பராக வரும். இந்த எல்லா சைடும் இந்த மாதிரி மடிச்சிடலாம். பாருங்கள் இந்த மாதிரி கொழகொழன்னு இருக்கணும். இதுதான் கலக்கி, இப்படி தான் இருக்கும். நம்ம கலக்கி சூப்பராக வந்திருக்கு. சால்னா போட்டு பண்ணனால இது பக்கா ரோட்டு கடை ரெசிபி மாதிரியே இருந்துச்சு. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது நீங்கள் வீட்டில் சால்னா செய்யும் போதே இந்த கலக்கி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி. அதே மாதிரி பரோட்டா சால்னாக்கு இது ஒரு பர்ஃபெக்டான காம்போ. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு வந்துருச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சுடுதனி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.